இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்ம புறாக்களோட அப்டேட் தாங்க. போன வீடியோல வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, நம்ம புறாக்கள்லாம் வந்து முட்டை வந்து கீழே போட்டுடுது. எதுவுமே வந்து பாக்ஸ்லயே போட மாட்டேங்குது. ஏன்னே தெரியலன்னு சொல்லிட்டு தாங்க சொல்லியிருந்தோம். அதே மாரி தான் இன்னைக்கு போயிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த மூலையில பார்த்தீங்கன்னா வந்து 2 முட்டை வந்து போட்டுருந்துச்சுங்க. அது எந்த புறா போடுதுன்றது எதுவுமே தெரியலங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா, அது வந்து அடியிலே உட்கார மாட்டேங்குதுங்க. சரின்னு சொல்லிட்டு வேற எதனா புறா வந்து முட்டை போடுதான்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை இருக்குதுங்க. ஆனா அதுலயும் பார்த்தீங்கன்னா வந்து எந்த புறாவுமே பார்த்தீங்கன்னா அடியில உட்காரலங்க. ஆனா மேல் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புறா வந்து 2 முட்டை போட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அடியில உட்காந்துக்குது. சரி அதுக்கப்புறம் கீழயும் ஒரு 2 முட்டை இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தோம். அதுலயும் போயிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த புறாவுமே வந்து அடியில உட்கார மாட்டேங்குது. ஏன்னா இதே மாரி அடியில உட்காராம போகுதுன்றதே தெரியலங்க. சரி அடுத்த வீடியோல பாருங்க இந்த புறாலாம் வந்து அடியில உட்கார்ந்தா இல்ல அந்த முட்டைலாம் நான் சொல்லிட்டு டாடா பை பை.